மன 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 மென்டல் மனதில் லக்க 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 புல்லா வயதில் டக்க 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 கொட்டும் இசையில் ஓகே என் கண்மணி மடியில் லேசா லேசா நீ இல்லாமல் வாழ்வது லேசா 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 நீண்ட கால உறவிது லேசா அவளுக்கென அம்பா சமுத்திர ஐயர் ஓட்டல் அல்வா மாதிரி தாளம் பூவென தள தள தளவென வந்தா வந்தா பாரு ராப்பகலா அழியாச்சு கண்ணு ரெண்டு வாடி போச்சு 40 நாள் விடுஞ்சாச்சு துரும்பென எனச்சாச்சு செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே என் கழுத்து வரையில் ஆசை வந்து நின்றேனே நான் நீ நாம் வாழவே உறவே நீ நாம் தோன்றினோம் உயிரே ராசாத்திய ராத்திரி பார்த்த ரவுடி பைய ரொமான்டிக்கான ரகசியமா ரூட்ட போட்டு கடத்தனம் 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 உன்ன நேற்று இல்லாத மாற்றம் என்னது காற்று என் காதிலேதோ சொன்னது தனியாக தவிக்கின்றேன் துணை வேண்டாம் அன்பே போ பிணமாக நடக்கின்றேன் உயிர் வேண்டாம் தூரம் போ பூக்கும் ஆசை அதை கேட்கத்தான் ஆசை பொன்னியின் ஆசை அதை கேட்கத்தான் ஆசை சந்திப்போமா ஒரு முறை சந்திப்போமா ஜூலை காற்றில் ஜூபிட்டர் ஒரு முறை சந்திப்போமா மாலை நேரம் மழை தூறும் காலம் என் ஜன்னலோரம் நிற்கிறேன் நாளை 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 என்று இன்றை இழக்காதே நீ இன்றை இழக்காதே நீ இன்றை இழக்காதே தாலியே தேவையில்லை நான் தான் பொஞ்சாதி தாம்பூலம் தேவையில்லை நீதானே சரிபாதி தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே லாய் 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 மேற்கே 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 தான் சூரியங்கள் மன்னிப்பாயா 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 யாரும் கேட்கா எது ஒன்று இது ஒன்றை நான் கேட்டேன் உன்னை அதை தந்தால் நன்றி பிடிவாதம் இன்றி நீ தந்தால்